ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது காக் சிரப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் தேன், 3 டேபிள் ஸ்பூன் ஜீனி எடுத்துக்கோங்க. ஜீனி உள்ள போட்டால் தான் நமக்கு அந்த சிரப் மாதிரி செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வடிகட்டுறதுக்காக அது. இப்போ இந்த ஜீனியில் இதை நம்ம வடிச்சுக்கலாம். இப்படி உங்களுக்கு இந்த மாதிரி சிரப் செஞ்சு குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் 2 சின்ன வெங்காயமும் 1 டேபிள் ஸ்பூன் தேனும் எடுத்து, தேனும் சாறு, ஒரு சின்ன வெங்காயத்தை நல்லா நச்சுட்டு அதோட சாறு எடுத்து 1 டேபிள் ஸ்பூன் தேனும் போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா, ஒரு வாரத்துக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இருமலே வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிரப் செஞ்சு குழந்தைகளுக்கு 1/4 டீஸ்பூன் தான் கொடுக்கணும். குழந்தைகள் அதிகமாக விரும்ப மாட்டாங்க, இந்த வாடையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதனால் இதில் 5 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு நீங்கள் கொடுங்க, குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. அப்புறம் நம்ம இதை செய்கிற நேரம் அந்த வாசம் ஒரு மாதிரியாக இருக்கும். அது எல்லாருக்குமே பிடிக்காது, மெடிசின் வாசம் வரும். அதனால் குழந்தைகள் இல்லாத டைமில் நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்படி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் கிண்டிகிட்டே இருங்க, சிம்மில் வச்சு. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வரணும். சிரப் மாதிரி வந்துருச்சு. அருமையான சிரப் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதை நம்ம இப்போ தேனில் மிக்ஸ் பண்ணிடலாம். இதை காலையில் வெறும் வயிற்றில் 1 டேபிள் ஸ்பூன் சாப்பிடுங்க. தீராத இருமலும் போயிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவோட உங்களை சீக்கிரமாக மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.